வணக்கம், வெல்கம் டு உஷாஸ் Foodworld. இன்னைக்கு சக்ஷுகாங்கிற ஒரு ஹெல்த்தி மிடில் ஈஸ்டர்ன் ரெசிபியை தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதனுடைய மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் முட்டை 5, குக்குடு ப்ரான் 250 கிராம்ஸ், பொடியாக நறுக்கிய வெங்காயம் 2, 1-2 அரைச்ச தக்காளி 4, குடமிளகாய் 2, 6 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கியது, சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு, பாப்ரிக்கா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நறுக்கிய கொத்தமல்லி இலை. முதல்ல குடமிளகாயில் காம்பை கட் பண்ணி அதில் உள்ள சீட்ஸை எடுத்து இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரிஜினல் ஷக்ஷுகா ரெசிபியில் இந்த பெல் பெப்பர் ரிங்கு இருக்காது, ஆனால் நான் இன்னோவேட்டிவாக இதை சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் பொடியாக நறுக்கிய பூண்டை சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் ஸ்லைட்டாக வதங்கின உடனே அதில் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்க்கணும். அதில் உள்ள பச்சை வாசம் போய் கலர் மாறும் வர நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் தேவையான அளவு, 1 டீஸ்பூன் பாப்ரிக்கா, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 அல்லது 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் 1-2 அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் மூடி போட்டு எண்ணெய் தெளிகிற வரைக்கும் குக் பண்ணுங்க. தக்காளி வெந்த உடனே அதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு வட்டமாக நறுக்கி வச்ச குடமிளகாவை இதில் இப்போ நான் காட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த குடமிளகாய்க்குள்ள இருக்கிற தக்காளி விழுதை ஒரு ஸ்பூனால வெளியே எடுத்துடணும். ஏன்னா நம்ம முட்டையை அதில் ஊத்துறதுக்காக. இப்போ மெயின் இன்கிரீடியன்ட் ஆட் பண்ற டைம் வந்தாச்சு. ஒரு முட்டையை எடுத்து நம்ம வட்டமா நறுக்கி வச்ச குடமிளகாய்க்குள்ள விழுற மாதிரி ஊத்தணும். இதே மாதிரி ஒவ்வொரு குடமிளகாய் வட்டத்துக்குள்ளேயும் முட்டையை ஊற்றிக்கோங்க. அடுத்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குக் பண்ண ப்ரானை இதில் சேர்த்துக்கோங்க.
கடைசியாக முட்டை மேலே மிளகுத்தூள் தூவி ஒரு 7 நிமிஷம் மிதமான தீயில மூடி வேக வச்சுக்கோங்க. இந்த ரெசிப்பியில் எக்கு ஆஃப் குக்குடாக தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சுவையான சக்ஷுகாவை சூடாக பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அல்லது டின்னருக்கு சுவைத்து மகிழுங்கள். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.